திருவாரூர் என்னும் புண்ணிய தலம். அங்கு தண்டியடிகள் என்ற சிவபக்தர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு கண்கள் தெரியாது. ஆனால் அவர் இதயமோ எப்போதும் ஈசனின் ஒளியால் நிறைந்திருந்தது. அந்த ஊர் ஆலயத்தின் குளத்தை சுற்றிலும் மாற்றுக் கருத்துள்ளவர்கள் ஆக்கிரமித்து குளத்தை தூர்ந்து போகச் செய்திருந்தனர். என் ஈசனின் குளத்தை மீண்டும் புனிதமாக்க வேண்டும் என்று அந்த பார்வையற்ற பக்தர் சபதம் எடுத்தார். அவருக்கு கண்கள் இல்லை, கால்களோ தள்ளாடும் நிலை. ஆனால் அவர் எடுத்த முடிவு உலகையே அதிர வைத்தது. குளத்தின் நடுவே ஒரு கம்பை நட்டு அதிலிருந்து கரை வரை ஒரு கயிற்றை கட்டினார். கால்களால் மெல்ல மெல்ல நிலத்தை துழாவியபடி தரையில் ஊர்ந்து சென்று கைகளால் மண்ணை தோண்டி அந்த கூடையில் அள்ளி கயிற்றை பிடித்தபடியே கரைக்கு வந்து கொட்டினார். ஒவ்வொரு முறையும் அவர் ஊர்ந்து செல்லும் போது கூர்மையான கற்கள் அவர் மார்பை கீறின. கைகள் ரத்தத்தால் சிவந்தன. முழங்கால்கள் தேய்ந்து தோல் உரிந்தது. இதை பார்த்த சிலர் அவரை ஏளனம் செய்தனர். கண்ணே தெரியாத உனக்கு இது தேவையா? உன் கடவுள் வந்து உனக்கு மண்ணை அள்ளி கொடுப்பாரா என்று எள்ளி நகையாடினர். ஆனால் தண்டியடிகள் அழுதபடியே சொன்னார், ஈசா, என் கண்களை வேண்டுமானால் நீ பறித்துக் கொண்டாய். ஆனால் உன் பணியை செய்யும் என் கரங்களை மட்டும் முடக்கிவிடாதே. மகா சிவராத்திரி இரவு அன்று அந்த பக்தர் கடும் வலியால் தவித்தார். அவரால் நகரக்கூட முடியவில்லை. ஈசா, குளத்தை முழுமையாக தூர்வாரவில்லையே, என் உயிர் பிரிந்தால் உன் குளம் இப்படியே பாழாகி கிடக்குமே என்று கதறினார். பக்தனின் அழுகுரல் கேட்டு அன்றே மன்னனின் கனவில் தோன்றிய ஈசன் என் பக்தனின் கண்ணீரை துடைக்கச் செல் என்று ஆணையிட்டார். மறுநாள் காலை ஊரே குளக்கரைக்கு திரண்டது. அங்கே ஒரு ஆச்சரியம். ரத்தம் சொட்டும் உடலோடு ஊர்ந்து வந்த அந்த பக்தருக்கு ஈசனின் அருளால் கண் பார்வை கிடைத்தது. அவரை ஏளனம் செய்தவர்கள் தலைகுனிந்து நின்றனர். தன் பக்தன் ஊர்ந்து வந்த ஒவ்வொரு சுவட்டிலும் ஈசன் பின்னால் வந்து அவனது வலியை தாங்கிக் கொண்டதை உணர்ந்த தண்டியடிகள் மண்ணில் விழுந்து புரண்டு அழுதார். உடல் ஊனமானாலும் உள்ளம் உன்னிடம் இருந்தால் நீயே ஓடி வருவாய் என்பது உண்மையாகிவிட்டது என்று அவர் கதறிய காட்சி அங்கிருந்த அனைவரையும் உருக வைத்தது. எல்லாவற்றையும் இழந்தாலும் ஈசனை மட்டும் பற்றி கொண்டால் அவர் நம்மை தூக்கிச் சுமப்பார் என்பதற்கு இந்த வைராக்கியம்